10 மினிட்ஸில் ஈஸியாக டேஸ்டியாக மில்க் ஸ்வீட் பண்ணிடலாம். வீட்டில் இருக்க 3 பொருளில் நல்லா செஞ்சிடலாம். 1/4 லிட்டர் திக்கான பசும்பால், அதில் மில்க் பவுடர் பாக்கெட் 10 போட்டிருக்கேன், 5 ரூபா பாக்கெட், அது 1 கப் வருது. நல்லா சேர்த்து கிண்டிக்கிடுவோம். இது நல்லா ஒன்று சேர்ந்து வர்றப்ப 3 ஏலக்காய் விதை மாத்திரம் நுணுக்கி போட்டுக்கிடுவோம். இன்னும் நல்ல கெட்டியானதுக்கப்புறம் 1/4 கப் துருவன வெல்லம் போட்டு செய்கிறப்ப குழந்தைங்களுக்கும் பயப்படாமல் கொடுக்கலாம். நம்ம எல்லாம் சேர்ந்து வந்துக்கிறட்டும். நல்ல டைட்டாக சப்பாத்தி மாவு பதம் வந்துடட்டும். இது 2 பகுதியாக பிரிச்சுக்கிடுவோம். நான் ஒரு பகுதியில் ஒரு சொட்டு க்ரீன் கலர் போட்டிருக்கேன். நீங்கள் அது இல்லாமையே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது நல்லா தேய்ச்சிக்கிடுவோம். ஒரு சின்ன சப்பாத்தி அளவுக்கு தேய்ச்சிட்டோம்னா 2 லேயராக வச்சு கட் பண்ணி கொடுக்குறப்ப அது ஒரு அழகாக இருக்கும். அப்படியே சுருட்டிக்கிற வேண்டியது தான். இப்போ ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர் ட்ரேலையோ ஒரு 10 மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா செட் ஆகிரும். டைட்டாக இருக்கும். இது அந்த கூலிங்கை சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்களேன்.